ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம தேர்ட் சாப்டர் 8th ஸ்டாண்டர்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் குவாடிலேட்ரல்ஸில் 3.2 வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து எக்ஸசைஸ் 3.3லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிலேருந்து 2 சம் இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, given a parallelogram ABCD complete each statement along with the definition or property. இப்போ வந்து நம்ம parallelogram ப்ராப்பர்ட்டியை பற்றி தான் இந்த இதில் படிக்க போகிறோம். அந்த ஃபஸ்ட்டு சம்மில் அவங்க வந்து சில ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி எப்படி அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஃபஸ்ட்டு சம்மு. ஸோ இதில் பாருங்கள், AD is equal to BC அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னா, பேரலோகிராமில் வந்து ஆப்போசிட் சைட்ஸ் ஆஃப் ஏ பேரலோகிராம் ஆர் ஈக்குவல், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ அப்போது இப்போ AD வந்து 3 சென்டிமீட்டர் இருக்குன்னா BCயும் 3 தான் இருக்கும். ஸோ இந்த ஆப்போசிட் சைட்ஸ் வந்து ஈக்குவல், அதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைட்ஸும் ஈக்குவலாக இருக்கும். அடுத்தது வந்து ஆங்கிள் DCB இஸ் ஈக்குவல் டு ஆங்கிள் DABன்னு கொடுத்துருக்காங்க. ஆங்கிள் DCBன்னா என்ன அர்த்தம்? இந்த ஆங்கிள் DCB அப்படின்னா இந்த இடத்துல உள்ள இருக்க ஆங்கிளும், ஆங்கிள் DAB அப்படின்னா இந்த இடத்துல இருக்க ஆங்கிளும் ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். என்னன்னா ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆஃப் ஏ பேரலோகிராம் ஆர் ஈக்குவல் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இடத்துல 100 டிகிரி இருக்குன்னா நமக்கு இங்கேயும் 100 டிகிரி தான் வரும். ஸோ ஆப்போசிட் சைட்ஸ் ஆஃப் ஏ opposite angles of a parallelogram are equal. Next, OC is equal to OA ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த diagonals இருக்குல்ல, இங்கே OC இது என்ன மெஷர்மெண்ட்? இப்போ இது 3 சென்டிமீட்டர் அப்படின்னா மொத்தமாக இது 6 சென்டிமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது 3 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர் இருக்கும். அதுமாதிரி இந்த பக்கம் 6 சென்டிமீட்டருங்கும் போது இது 3 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர் இருக்கும். ஓகேவா? ஏன்னா பைசெக்ட் ஈச் அதர், அதாவது கரெக்டாக ஈக்குவலாக பிரிக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் diagonals of a parallelogram bisect each other அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது இப்போ DABயையும் ஆங்கிள் CDAவையும் வந்து மெஷர் பண்ணுறோம். அது வந்து 180 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். எப்படின்னா adjacent angles of a parallelograms are supplementary, இதுதான் வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டி. இப்போ வந்து இந்த ஆங்கிள் B வந்து 80 டிகிரியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 80 டிகிரினா இந்த ஆங்கிள் A வந்து 100 தான் இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் சப்ளிமெண்ட்ரி. அதே மாதிரி இப்போ வந்து ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னா இதுவும் 100 வந்துடுது. இப்போ இது ரெண்டும் ஆட் பண்ணுங்க, 180 தான் வரும். அதே மாதிரி இங்கே என்ன வந்துடும்? இங்கே ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னா இங்கே 80 டிகிரி வரும். ஸோ இங்கேயும் 100 + 80 ஆட் பண்ணால் 180 கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ். அடுத்தடுத்து இருக்கக்கூடியது தான் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ். இதுக்கு இந்த ஏக்கு வந்து D அட்ஜசன்ட், டிக்கு C, இந்த ரெண்டு அட்ஜசன்ட். அது மாதிரி சியும் பியும் அட்ஜசன்ட், ஏயும் பியும் அட்ஜசன்ட். ஆப்போசிட்னா இப்போ BD இது வந்து ஆப்போசிட், AC வந்து ஆப்போசிட். ஓகேவா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு சம். இப்போ செகண்ட் சம் பாருங்கள். கன்சிடர் த ஃபாலோயிங் பேரலோகிராம்ஸ், ஃபைண்ட் த வேல்யூஸ் ஆஃப் த அன்னோன்ஸ் XYZ. இப்போ XYZோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இப்போ ஒரே ஒரு ஆங்கிள், இந்த ஆங்கிள் B மட்டும் கொடுத்துட்டாங்க, 100 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னு படிச்சிருக்கோம். ஸோ B வந்து 100 டிகிரியாக இருந்தால் அப்போ ஒய்யும் எவ்வளவு, அதாவது Dயும் 100 டிகிரி தான். அப்போ ஒய்யோட வேல்யூ எவ்வளவு? B இஸ் ஈக்குவல் டு 100 டிகிரி அப்படின்னா ஒய்யும் எவ்வளோ இருக்கும்? 100 டிகிரி தான் இருக்கும். என்ன இதுக்கு எழுதணும்னா, ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி எழுதணும். அதுதான் பேரலோகிராமோட ப்ராப்பர்ட்டி. நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போது இந்த ஆங்கிள் B வந்து 100 டிகிரி அப்படின்னா ஆங்கிள் இந்த A வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் ஆர் 180 டிகிரின்னு நம்ம படித்தோம், அதாவது சப்ளிமெண்ட்ரின்னு படித்தோம். அப்போ இது 100 இருக்கும்போது என்னாகும்? இப்போ வந்து Z + 100 இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ Z இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி மைனஸ் 100 டிகிரி. அப்போ Z-ஓட வேல்யூ என்ன வரும்? 80 டிகிரி வரும். ஸோ இங்கே வந்து 80 டிகிரி, இது ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல், அதனால் இது வந்து 100 டிகிரி. இப்போ இது 80னா இதுவும் ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல், அதனால் 80 டிகிரி. இப்போ செகண்ட் ஒன் பாருங்கள். இந்த இதில் XYZ மூணோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு 50 டிகிரின்னு இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது இதில் இதே மாதிரி தான் ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல். அப்போ இந்த இடத்துலேயே 50 டிகிரி தான் வரும், அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து Z-ஓட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இப்போ லீனியர் பேர் இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ Z + 50 டிகிரி இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி அப்படின்னா என்ன வரும்? 180 டிகிரி மைனஸ் 50 டிகிரி, அப்போது 130 டிகிரி வருது. ஸோ இந்த Z-ஓட வேல்யூ வந்து 130 டிகிரின்னு கண்டுபிடிச்சிடுறோம். இப்போ X-ஓட வேல்யூ எப்படின்னா அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் ஆர் சப்ளிமெண்ட்ரின்னு படிச்சிருக்கோம். ஸோ இங்கே 50 டிகிரி இருக்கும்போது சப்ளிமெண்ட்ரினா 180 டிகிரி, அதனால் X + 50 டிகிரி ரெண்டு சேர்ந்தால் 180 டிகிரி கிடைக்கணும். அப்போது X-ஓட வேல்யூ என்னது? 180 டிகிரி மைனஸ் 50 டிகிரி போடுறோம். இப்போ X-ஓட வேல்யூ 130 டிகிரின்னு கிடைக்குது. ஸோ இங்கே இது வந்து எவ்வளவு? 130 டிகிரி நமக்கு கிடச்சிருது. அப்போ ஒய்யோட வேல்யூ எவ்வளவு? ஏன்னா ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல், அதனால் என்னாகும்? இங்கே 130னா இங்கேயும் 130 தான் இருக்கும். அவ்வளோதான் இந்த சம்மு. இப்போ நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இங்கே இது வந்து கொடுத்துருக்காங்க 30 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒய்யோட வேல்யூ சொல்லியிருக்காங்க, இசட்டோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். எப்படின்னா
இது வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஆங்கிள் கொடுத்துருந்தாங்கன்னா இது 90 டிகிரின்னு அர்த்தம். அப்போது நம்ம வெர்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னு படிச்சிருக்கோம். இங்கே 90 டிகிரினா சும்மா உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் 90 டிகிரி தான். ஓகேவா? அப்போ இது 90 டிகிரி 90 டிகிரி சொல்லியாச்சு. இதுவும் 90 டிகிரினா இது 90 டிகிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த ட்ரையாங்குலரை மட்டும் கன்சிடர் பண்ணிக்க போகிறோம். ஸோ ட்ரையாங்கிளுக்கு வந்து இன்டீரியர் ஆங்கிள் எவ்வளோ வரும்னா 180 டிகிரி வரும். ஸோ அப்போ நம்ம ஈஸியாக ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எக்ஸுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் 90 டிகிரின்னு, ஏன்னா வெர்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல். ஸோ இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல 90 டிகிரி போட்டுக்கிறோம். இங்கே வந்து நமக்கு 30 டிகிரி கொடுத்துட்டாங்க, அதனால 30 டிகிரியை போட்டுக்கிறோம். ப்ளஸ் ஒய் போட்டுக்கிறோம். போட்டுட்டு எவ்வளோ வரணும்? 180 டிகிரி வரணும், ஏன்னா அது ட்ரையாங்கிள். இந்த ட்ரையாங்கிளை மட்டும் எடுத்துகிட்டு கண்டுபிடிக்கிறோம். அப்போ என்ன வரும்? இது வந்து 120 டிகிரி ப்ளஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ ஒய்யோட வேல்யூ 180 டிகிரி மைனஸ் 120 டிகிரி. ஸோ நம்ம சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன வரும்? 60 டிகிரி கிடைக்குது. அப்போது ஒய்யோட வேல்யூ வந்து 60 டிகிரின்னு கண்டுபிடிச்சிடுறோம். அடுத்து ஆல்டர்னேட்டிவ் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம டிரான்ஸ்வர்சலில் படிச்சிருப்போம். ஸோ நானே கூட இந்த சேனலில் வந்து டிரான்ஸ்வர்சல் பற்றி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இங்கே வந்து 60 டிகிரி அப்படின்னு வரும்பொழுது அப்போ ஆல்டர்னேட்டிவ் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல். அப்போ இந்த இடத்துல ஒன்று ஆல்டர்னேட்டிவ் இன்டீரியர் ஆங்கிள் இஸ் ஈக்குவல். அப்போ இந்த இசட்டோட வேல்யூ எவ்வளோ வரும்னா 60 டிகிரி வரும். அவ்வளோதான். அடுத்த சம் பாருங்கள். இப்போ 80 டிகிரி மட்டும் கொடுத்துட்டாங்க. எக்ஸ் ஒய் இசட் மூணோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிச்சிடலாம். ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல். ஸோ ஒய்யோட வேல்யூ 80 டிகிரின்னு கண்டுபிடிச்சிடறோம். அடுத்து அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் ஆர் சப்ளிமெண்ட்ரி, அந்த ரூல்ஸ் போட்டோன்னா இப்போ எக்ஸ் ப்ளஸ் 80 டிகிரி இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 180 டிகிரி மைனஸ் 80 டிகிரின்னு போடுவோம். அப்போ எக்ஸ் வந்து 100 டிகிரின்னு நமக்கு கிடச்சிருது. ஸோ இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த இசட்டோட வேல்யூ கேட்டிருக்காங்க. நம்ம இங்கே உள்ள ஆங்கிள் இங்கே என்ன இருக்கும்? ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல், அதனால் இங்கே 100 டிகிரி இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து என்னது? லீனியர் பேர் போட்டால் வந்துருமா? லீனியர் பேர் இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ இசட் ப்ளஸ் 100 டிகிரி இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரின்னு போடுறோம். அப்போது இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மைனஸ் 100 டிகிரி போட்டோன்னா இசட்டோட வேல்யூ 80 டிகிரி கிடைக்குது. ஸோ இப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு, ஒய் கண்டுபிடிச்சாச்சு, இசட்டும் கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான். அடுத்து இந்த சம் பாருங்கள். இங்கே 112 டிகிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு இதுவும் ஒரு பேரலோகிராம் தானே, ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல். அப்போது இங்கே 112 ஒய்யும் 112 டிகிரி தான் இருக்குது. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஆங்கிள் வந்து 40 டிகிரி கொடுத்துருக்காங்க, இந்த எக்ஸு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ட்ரையாங்கிளுக்கு மட்டும் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ட்ரையாங்கிளோட இன்டீரியர் ஆங்கிள் சம் எவ்வளோ அப்படின்னா 180 டிகிரி நமக்கு தெரியும். அப்போ இந்த எக்ஸு தெரியாத அதை எழுதிக்கிட்டோம். இப்போ ஒய்யோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் அந்த 112 டிகிரியை போட்டுக்கிறோம், ப்ளஸ் 40 டிகிரியை போட்டுக்கிறோம், இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி போட்டுக்கிறோம். ஸோ இதை ஆட் பண்ண என்ன வரும்? 152 டிகிரி வருது. அடுத்து சப்ட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ 28 டிகிரி கிடைக்குது. எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குதுன்னா நமக்கு 28 டிகிரி கிடைக்குது. ஸோ இங்கே 28 டிகிரி எழுதிட்டோம். இப்போது நம்ம இன்னொன்று என்ன படித்தோம்? ஆல்டர்னேட்டிவ் இன்டீரியர் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னு படித்தோம். அப்போ இப்போ எக்ஸோட வேல்யூ 28னா இந்த இசட்டோட வேல்யூ 28 டிகிரி தான். ஸோ 28 டிகிரி. அவ்வளோதான். தேங்க்யூ.